கடந்த கொஞ்ச நாளாக நைட்லேயே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி லைட்டாக போர் அடிச்சு போச்சுங்க. அதனாலேயே இன்றைக்கி வளைச்சி பிடிச்சிருக்கிறது தான் இந்த ஹை ஸ்பீட் இன்டர்சிட்டி ட்ராவலு. நம்ம இப்போது எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் கிளீனஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோங்க. தட் இஸ் ஜெய்ப்பூர் ஜங்ஷன். இன்றைக்கி நம்ம ஜெய்ப்பூர்லேருந்து கிளம்பி அஜ்மேர் போக போகிறோம். ஒரு அழகான 6 மணி வாக்கில் கிளம்புற ட்ரெயினுங்க. சூப்பராக ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு குட்டி ட்ரெயின் ட்ராவல். ஸோ எங்கூட அப்படியே நீங்களும் டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள் ஒரு ஹை ஸ்பீட் இன்டர்சிட்டி ரயிலில். முக்கியமான விஷயம், இந்த இந்தியாஸ் கிளீனஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்லாம் அப்படி என்ன தாண்டா இருக்குது அப்படின்னு மெயினாக பார்த்துடணுன்னே வந்திருக்கு இந்த வண்டிக்கு. அப்படி என்னப்பா வச்சுருக்கீங்க இங்கே? வாங்க பார்த்துடலாம். நல்ல காலங்காத்தாலே நல்லா பரபரப்பாக இருக்குங்க ரயில்வே ஸ்டேஷனு. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு தரையிலேருந்து எல்லாமே ரொம்ப சுத்தமாகவே இருக்குது. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுக்கு வண்டி போயிட்டு வர அந்த ரூட்லாம் செம்மையாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு டிராஃபிக் ஜாம் எதுவுமே இல்லை. உள்ளே ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. அதான் அழகான விஷயமே இங்கே. அதோட மேலே அந்த ஆர்ட் ஒர்க்கு அண்ட் டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஏதோ அழகான ஃபோர்ட் மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பொதுவாகவே இந்த வெஸ்டர்ன் ஜோனில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன்லாம் சூப்பராகவே இருக்குங்க. ட்ரெயின்ஸும் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க நம்ம சதர்ன் ரயில்வேஸ் மாதிரியே. இந்த ஜெய்ப்பூர் என்ன செக்ஷனில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே ஜோனில் வருங்க. குட் மெயின்டெனன்ஸ்ப்பா. நம்ம சதர்ன் ரயில்வேஸ் மாதிரியே பண்ணுறாங்க. அது வரைக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். உண்மைதான் போல இருக்குங்க மக்களே. செம்மையாக இருக்குது. எப்படி இந்த பீடா வாயின் சேர்ந்து இடத்த காப்பாற்றுறாங்கன்னு தான் தெரில. உண்மையாக எனக்கு பெரிய பீடாக்கார எதுவும் இல்லை. பாருங்கண்ணா. அதோட அந்த ஆட்டோ இருக்கலாம் பாருங்கள். ஏதோ ஒரு ஏர்போர்ட் போன ஒரு ஃபீல் வருது. ரயில்வே ஸ்டேஷன்ற மாதிரியே தெரியல இது. இங்கேயே உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனேவே உங்களுக்கு ஒரு குட்டி வெயிட்டிங் ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக டிஸ்பிளே பண்ணிடுறாங்க தெளிவாக. நம்ம வண்டி இப்போ 7ஆம் பிளாட்ஃபார்மில் இருக்கான். பொதுவாகவே எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இந்த 6 மணி வாக்குன்றது பயங்கர பீக்கான டைம்ங்க. அந்த மார்னிங் எக்ஸ்பிரஸ் எல்லாமே கிளம்புற டைம். இந்த இடமும் பெருசாக சலிச்சதில்லை. செம்ம ரஷ் அப்படியே மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டுருக்கு. இங்கே வேறு லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம தாதர் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தா மாதிரி தான் 6-7 பிளாட்ஃபார்ம் ஒழிச்சு வச்சுருக்காங்க. பிளாட்ஃபார்ம் 1 வழியாக போய் 7க்கு போகணுமா. புதுசாக கட்டியிருப்பாங்க போல். இடம் இல்லைன்னு சொல்லிட்டு சைடில் தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. அதனால் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. 1 வழியாக போய் 7ஆம் பிளாட்ஃபார்ம் கண்டுபிடிங்க. மேலே நான் ஏறி இருக்கே வேணாம். இது முன்னாடியே பார்த்துருந்தேன்னா அழகாக அப்படியே போயிருப்பேன். நான் 1ல் தான் இருந்தேன் இவ்வளோ நேரம். 6 மணி கிளம்புற ட்ரெயின்லேயே சரி முக்கியமான ட்ரெயின் இதாங்க. டெல்லிக்கு போகிற டபுள் டெக்கர். முடிஞ்சால் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்புறமா. ஏன்னா இந்த வண்டி வெறும் 4.5 மணி நேரத்தை டெல்லி போய் சேர்ந்துருதுங்க. கிட்டத்தட்ட 260 கிலோமீட்டருக்கு மேலே வேற லெவல் பண்ணுறாங்க. ஃபுல் டபுள் டெக்கரு, ஏசி டபுள் டெக்கர். நம்மளாம் நான் ஏசிலேயே போயாச்சு. ஏசியில் நதிரிக்கு ஒரு தடவை கூட போனது இல்லைங்க. ஏசி டபுள் டெக்கரில் முடிஞ்சா ட்ரை பண்ணுவோம் நாளன்னைக்கு. இந்த வண்டி ஞாபகம் இருக்கா? ஜார்வாட் சிட்டி டு ஸ்ரீ கங்கா நகர். முன்னாடி அதே வண்டிங்க, அதே கோச்சு. நம்ம பிளாட்ஃபார்முக்கு வந்தாச்சுங்க. ஒழிச்சு வச்ச பிளாட்ஃபார்மை கண்டுபிடிச்சாச்சு. பிளாட்ஃபார்ம் நம்பர் 6-7 நல்லா தள்ளி வச்சுருக்காங்க. சீக்கிரம் வந்துடுங்க, அப்புறம் மிஸ் பண்ணுறீங்க ட்ரெயினை. பார்த்துக்கோங்கப்பா. ஜெய்ப்பூரில் யாராவது ட்ரெயின் இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க இதை. இன்னைக்கு நம்ம போகிற ட்ரெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 09721 ஜெய்ப்பூர் உதய்பூர் சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க. நல்ல ஒரு செம்ம ஃபாஸ்டான வண்டி இந்த ரூட்லேயே. இது இங்கேருந்து காலையில் 6:15 எடுத்து உதய்பூர் 1:30 போய் சேர்ந்துடுறாங்க. கிட்டத்தட்ட 430 கிலோமீட்டர் 7 மணி நேரம் 15 நிமிஷத்தில் கவர் பண்ணுது வண்டி. இந்த ரூட்டில் இதுதான் ஃபாஸ்டஸ்ட் வண்டி. ராஜஸ்தானில் இந்த லோக்கோ தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க போல இருக்குது. நிறைய இதான் பார்த்துட்டு இருக்கேன். WDM3A. ஆனால் எனக்கு பர்சனலாக பிடிச்ச இந்த மாடல் தாங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் பார்க்கவே. அந்த 2 பக்கம் தலை வச்ச டீசல் லோக்கோவோட இது பார்க்க நல்லா ராஜா மாதிரி இருக்குங்க. ரீசெண்டாக போட்ட ஒரு வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ப்ரோ ஃபஸ்ட்டு கோச்சுக்கு போயிட்டு இன்ஜின் சோக்கிங் காட்டுங்க ப்ரோ, டீசல் இன்ஜினில் நெக்ஸ்ட் டைம் போகும்போது அப்படின்னு. நீங்கள் கேட்டு நான் வராமல் இருப்பேனா? வந்தாச்சுங்க. மொதல் கோச்சிலேருந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். அது உங்களுக்கு DL 1ங்க. அங்கெல்லாம் ஏறினா பிரச்சனை ஆகிடும். அதனால் நம்மளுக்கு புக்கிங்கில் இருக்க ஃபஸ்ட்டு கோச்சிலேருந்து போட்டாச்சு. நமக்கு D3 கொடுத்துருக்காங்க. அதனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு D1ல் ஏறி இருக்கோம். ரொம்ப நேரமாக அடிச்சிட்டு இருக்காருங்க லைட்டு. நம்ம வேறு ஒரு வியூ பாதிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக எனக்கு கவலையாக இருக்குது. இவ்வளோ நேரமாக அடிப்பாங்க. ஸ்டேஷன் விட்டு வெளில போகிற வரைக்கும் அடிப்பாங்க போல். நிப்பாட்டார். இப்போ நம்ம எடுக்கலாம். அந்த சவுண்டை கேளுங்க. இன்ஜின் சோக்கிங் சவுண்டு வேற மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்க, இந்த ஜெய்ப்பூரில் ஏதோ சுப்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. பிளாட்ஃபார்மை கூட விட மாட்டுறாங்க, பிளாட்ஃபார்மு கீழே கூட விட மாட்டுறாங்க. இதுலேருந்து தான் தெரியுது உங்களுக்கு இது ஏன் வந்து இந்தியாஸ் கிளீனஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் சொல்லிட்டீங்க. பாருங்கள், ஏதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இந்த மாதிரி ட்ராக்குக்கெலாம் வந்து எடுத்து பார்த்துருக்கீங்களா? வெற மாதிரி பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு பின்னாடி கோச்சிலேருந்தே அழகாக சோக்கிங் தெரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்டு கோச்சில் இருந்தால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இன்ஜினே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த டேர்ன் முடியறதுக்குள்ளே நம்ம வந்துடுறோமா, அதனால் வந்து இன்ஜினே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நோட் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட்லேயும் சோக்கிங் அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம போகிற அஜ்மேருக்கு மொத்தமாகவே 3 ஸ்டாப்பு தாங்க. இது சரி பண்ணா இருக்குங்க. கரெக்டாக ஒரு 400 மீட்டர் கேப்பில் நம்ம ஒரே ட்ராக்கில் வரோம். இந்த ட்ராக்கில் ஒரு வண்டி வந்துட்டுருக்கு. நம்ம அந்த 400 மீட்டர் வரைக்கும் இந்த ட்ராக்கில் வந்துட்டுருக்கோம். நல்லா இருக்குல்ல இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இதுதாங்க இந்தியன் ரயில்வேஸு. இப்போ ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னால, இந்த பக்கம் போகிறது வந்து டெல்லி ரூட்டுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரிஃபை பண்ணியாச்சு. இன்டீரியர் ராஜஸ்தான் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டீசல் ரூட்டு கிடைக்கும். டெல்லி போகிற வண்டி எல்லாமே எலக்ட்ரிக் லோக்கோவில் தான் போயிட்டுருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ராஜஸ்தானாக இருந்தாலுமே ஏர்லி மார்னிங் அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க உண்மையாக. அப்படியே அந்த ஃபாகி ஆரவல்லி ரேஞ்சோட இதை பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானடா அப்படின்னு கேட்பீங்க. ஜெய்ப்பூர் இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு அந்த பக்கா ராஜஸ்தான் ஃபீல் வராது ஜெய்ப்பூரில். இந்த வண்டி உண்மையிலே ஸ்பெஷலான வண்டிங்க. அப்படி என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த டீசல் லோக்கோ ஷூட் பண்ண போனோம்ல, பாகிஸ்தான் பார்டர் போனோம்ல, அப்போ தான் இந்த வண்டியோட ஃபஸ்ட்டு ரன்னே வந்துச்சு. இந்த வண்டி இப்போ தான் ஸ்பெஷலாக விட்டுருக்காங்க. டெல்லி பார்மேர் டெல்லி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ரெயின் ரன்னை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் தான் நியூஸ் ஃபீடில் பார்த்தா இந்த மாதிரி முறையாக பார்மேருக்கு டெல்லியிலேயும் ட்ரெயின் வந்திருக்கு அப்படின்னு வந்திருக்கு மெசேஜ். இந்த காலங்காத்தால் கிளம்புற ட்ரெயின்லாம் பிடிக்கிறது தான் கஷ்டம். பிடிச்சிட்டோன்னா அதில் இருக்கிற அந்த ஒரு கிக்கே வேறு லெவலு. உங்கள் எத்தனை பேருக்குங்க ஏர்லி மார்னிங் ட்ரெயின்ஸ் பிடிக்கும்? எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் இன்டர்சிட்டி சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ்லாம் வந்து ஒரு தனி வைப்பே தரும். அப்படியே அந்த சன்ரைஸ் ஆகிட்டே இருக்கும் போது, இங்கே வண்டி ஸ்பீடாக போயிட்டே இருக்கும் போது, அந்த குளிர் காற்று மூஞ்சில் அடிக்கும் போது, ஐயோ அப்படி இருக்குங்க. மறக்காம எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி காலையில் இன்டர்சிட்டி பிடிக்கும்? சொல்லுங்கள் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். புளியூர் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்பிங்கில் நம்ம வந்து நிற்கிறோங்க. இப்போது இதுதான் இதோட ஃபர்ஸ்ட் ஹால்ட்டு. 2 ஹால்ட்டு நம்ம அஜ்மேர் போய் இறங்கிடுவோம். நீங்கள் ஒன்று நோட்டீஸ் பண்ணிங்களா? இப்போ நம்ம வந்த ரூட்டை பற்றி லைட்டாக பார்க்கலாங்க. நம்ம வந்த ரூட் வந்து இது ராஜஸ்தானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா நல்லா பச்சை பசேன்னு ஒரு மாதிரி செம்மையாக இருந்தது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானோட இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் செழிப்பான சைடுங்க. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல, ராஜஸ்தானில் ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்குங்க. நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இங்கே மவுண்ட் அபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன் இருக்குது குஜராத் பார்டரில். ஸோ இந்த ஜெய்ப்பூர், அஜ்மேர், உதய்பூர் இந்த ஏரியாலாம் கொஞ்சம் செழிப்பான ஏரியாங்க. ஆரவல்லி ரேஞ்ச் இருக்கிற ஏரியா. ஸோ இங்கே தண்ணி வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லை, பட் இஷ்யூ தான். அதனால் இந்த இடம்லாம் கொஞ்சம் செழிப்பாக கொஞ்சம் பசேன்னு இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏங்க நாளைக்கு காலையில் நான் இந்த வண்டி தாங்க எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அஜ்மேர் டு ஆக்ரா ஃபோர்ட்டு போகிற வண்டி. நம்ம நாளைக்கு கிளம்பி டெல்லி போகிறோம். இந்த வண்டி எடுத்து போனால் கரெக்டாக இருக்கும் நமக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் 2 ஊரை இன்றைக்கே முடிக்கணும். தட் இஸ் அஜ்மேர் அண்ட் புஷ்கரை இன்றைக்கே நான் ஃபினிஷ் பண்ணணும். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அந்த 2 இடத்தையும் பார்க்க வேண்டியது. பட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெயினாக தான் இருக்க போகுது. இந்த வண்டி காலைல 6 மணிக்கு அஜ்மேர்லேருந்து கிளம்புவோம். இந்த இடத்துல வண்டியே அப்படியே கவுந்தா மாதிரி இருக்குதுங்க. பாருங்களேன்.
அந்த அளவுக்கு ஒரு சமட்டன். இப்போ கிஷான்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷனுக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு. இருங்க வண்டி வெளில போட்டோம், சைடில் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அவ்வளோ பிஸியான ரூட்டா இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குங்க. நீ யாராவது தெரிஞ்சிங்கன்னா சொல்லுங்கள். எல்லா விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வண்டி வெளில போட்டோம், கண்டிப்பாக காட்டுறேன், அந்த சைடு தான் இருக்குது. இப்போ நம்ம வண்டி டிலேவே இல்லைங்க, பக்காவாக போயிட்டுருக்கு, சூப்பர் ஸ்பீடு. மொத்தம் 135 கிலோமீட்ரு, 1 மணி நேரம் 55 நிமிஷம் நம்ம வண்டியோட ட்ராவலிங் டைம். சூப்பராக போயிட்டுருக்கு ஜர்னி. நான் உங்ககிட்ட இதாங்க காட்டணும்னு நினச்சேன். அங்கே பாருங்களேன், 2 ட்ராக்கு ஃபுல்லாக எலக்ட்ரிஃபைட் ரூட்டோட போட்டு வச்சுருக்காங்க. மொத்தம் 4 ட்ராக்குங்க. ஜெய்ப்பூர்லேருந்து கிளம்புனதுலேருந்தே இந்த மாதிரி இருக்குது. இது அவ்வளோ பிஸியான ரூட்டாக என்ன 4 ட்ராக்கு போடுற அளவுக்கு? அதான் எனக்கே டவுட்டாக இருக்குது. ஒருவேளை இதுதான் டெல்லி ரூட்டாக இருக்குமோ, மும்பை டெல்லி ரூட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டவுட் இருக்குது. செக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரியா? ஏன்னா இந்த வழியாக போக வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் செக் பண்ணணும். அதுக்காக தான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். இது பாருங்கள், மொத்தம் 4 ட்ராக். அது இப்போ புதுசாக லே பண்ணியிருக்க ட்ராக் நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் ஹை ஸ்பீட் லைனு, ஹை ஸ்பீட் காரிடார்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி தேஜஸ் ராஜதானிலாம் 1450 கிலோமீட்டர் பக்கம் வெறும் 15 மணி நேரத்தில் கவர் பண்ணுது. ஸோ இந்த மும்பை டெல்லி ரூட் மாதிரி இந்தியாவோட செம்ம ஹை ஸ்பீட் நெட்வொர்க் உங்களால் பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் நம்மளுக்கு இன்னும் இந்தியன் ரயில்வேஸ் என்னென்னலாம் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக நம்ம அஜ்மேர் வந்து இறங்கியாச்சுங்க. இதுதான் அஜ்மேர் ஜங்ஷன். நல்லா பெருசாக க்ளீனாக சூப்பராக இருக்குது. நீங்கள் ஜெய்ப்பூர்லேருந்து அஜ்மேரோ உதய்பூரோ போனோன்னா மறக்காமல் ட்ரெயின் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க, பர்ஃபெக்ட் டயத்தில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். லைஃப் இஸ் ஜஸ்ட் என்ஜாய். பாய் மக்களே, பாய்.